வணக்கம் மக்களே, வெல்கம் டு நிலாசோரி யூடியூப் சேனல். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மோமோஸ். ஸோ மோமோஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சட்னி செய்யணும். அதுக்கு வடைச்சட்டியில் ஒரு தண்ணி கொதிக்க வச்சுட்டு தக்காளி இது மாதிரி சீவி ஒரு 4-5 தக்காளி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். எதுக்குன்னா அந்த சட்னி மோமோஸில் மெயினே பார்த்திங்கன்னா அந்த சட்னி தான். மோமோஸை விட அந்த சட்னிக்கு தான் ஃபேன்ஸ் அதிகம். ஸோ அந்த சட்னி நம்ம வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். அப்போ அதில் கொஞ்சம் வரமிளகா, பூண்டு இது எல்லாமே போட்டு கொதிக்க வச்சிடுறோம். பார்த்திங்களா எப்படி நல்லா கொதிச்சிருக்குன்னு. இப்போ இந்த கொதித்ததெல்லாம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கூட நம்மளுக்கு தண்ணி வேணும் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோன்னா நம்ம வேக வச்சோம்ல அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி ஊற்றி நல்லா நம்ம பியூரியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒரு நல்ல ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி அதில் எண்ணெய் ஊற்றணும். பார்த்திங்களா, ரொம்ப இதுக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்றிடக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றிடக்கூடாது. ஓரளவுக்கு எண்ணெய் தான் வேணும். ஓகேங்களா? அடுத்தது இதோட மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த இஞ்சி பூண்டை நம்ம சாப் பண்ணி போடுறது தான். நான் கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். ஏன்னா என் வீட்டில் இருக்கவங்களுக்கு பெருசாக சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதை விட இன்னும் குட்டி குட்டியாக உங்களால் கட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுதான் இந்த சட்னியோட ஃப்ளேவரே. இந்த இஞ்சி பூண்டை கட் பண்ணி போட்டு எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணுறது தாங்க. அப்புறம் இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த பியூரி, அந்த நல்லா அந்த இந்த தக்காளி, அந்த மிளகா அதெல்லாம் வேகச்சு அதை போட்டுரும். அதை போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கூட நம்ம ஒரு ஸ்பூன் உப்பு எனக்கு ஒரு ஸ்பூன் தேவைப்பட்டுச்சதுனால உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கூட சர்க்கரையும் போட்டுக்கோங்க. எதுக்கு சர்க்கரைனா இது இந்த சட்னியோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா எல்லாம் சேர்ந்த மாதிரி, இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ கூட ஒரு 2 ஸ்பூன் சோயா சாஸ். ஓகேங்களா? இது சோயா சாஸ் மஸ்ட்டு. அடுத்தது டொமேட்டோ சாஸ் ஒரு 4 ஸ்பூன். ஓகேங்களா? இந்த 2 நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த சாஸ் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு. பட் இந்த சட்னியோட இதே பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ், சோயா சாஸ், சர்க்கரை, அப்புறம் இந்த லெமன், இது 4 தான். இதில் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த சட்னி டேஸ்ட் வராது, வேறு ஏதோ டேஸ்ட் வந்துடும். அப்புறம் நீங்கள் உட்காந்து என்னடா இது மோமோஸ் கடையில் வாங்கினா ஒரு சட்னி கொடுக்குறான், இங்கே இப்படி இருக்கே நம்ம ஃபீல் பண்ணிருக்க வேண்டியும். அடுத்து நம்ம மோமோஸ் ரெடி பண்ணிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு மோமோஸ்க்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய். எதுக்கு எண்ணெய்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்றதுக்காக. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு நம்ம நல்லா மாவு பிணையணும். ஸோ மாவு பிணையிற பக்குவம் இருக்குது பார்த்திங்களா, இது சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் இலக்கமாக பிணைஞ்சிக்கோங்க. ரொம்ப ஹார்டாக பிணைய வேணாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா இது மாதிரி கையில் நான் இப்போ பிசிறி விட்டு பிணையிறேன், அது மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. கடைசியில் என்ன பண்ணுங்கள், எண்ணெய் ஊற்றி அதை நம்ம நல்லா அந்த டோ இதை அமுத்தி விடுற மாதிரி அமுத்தி விட்டுட்டு இது பண்ணி ஒரு துணியில் வாட்டரில் போட்டு இதில் மூடி வச்சுடுங்க. இன்னொன்று அடுத்தது என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம மோமோஸ்கில் வைக்க போகிற ஸ்டஃபிங். இதுதான் மெயினே. இது நம்ம வெஜ்ஜில் பண்ணலாம், நான்வெஜ் பண்ணலாம், இது வேணால் பண்ணலாம். எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் கூட ஆனியன். ஸோ நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸ், கேபேஜ் எடுத்துக்கிறேன். இஃப் இன்கேஸ் உங்கள்கிட்ட கேப்சிகம் இருக்கும், கார்ன் இருக்கும், பன்னீர் இருக்கும், சீஸ் இருக்கும், அது மாதிரி ஏதாவது கூட இருக்கும். ஸோ அது நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் அது உங்கள் ஆப்ஷன் தான். இதே ப்ரொசீஜர் தான், இதே மாதிரி தான் ஆயில் போட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணணும். ஸோ நீங்கள் அது போட்டுக்கலாம். ஸோ நான் லைன் பை லைனாக போட்டிருக்கேன். எதனால அப்படின்னா ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அண்ட் அட் த சேம் டைம் கேரட் பார்த்திங்கன்னா கேரட் வேகிறதுக்கும் கேரட் டைம் எடுத்துக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நான் கேரட் போட்டு அப்புறம் பீன்ஸ் போட்டுட்டு இது நல்லா ஃப்ரை பண்ணுறேங்க. பார்த்திங்களா எவ்வளோ குட்டியாக சாப் பண்ணியிருக்கேன்னு. ஏன் இந்த மாதிரி சின்னதாக சாப் பண்ணியிருக்கேன்னா, நம்ம இது மோமோஸ்குள்ளே வைக்க போகிறோம். அப்போ நம்ம பெருசாக வச்சா அது நம்மளுக்கு அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் குட்டியாக இது பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தது நம்ம கேபேஜ் கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸை ஆட் பண்ணுறோம். ஸோ முட்டைக்கோஸையும் ஆட் பண்ணி நல்லா நம்ம ஃப்ரை எவ்வளோக்கு எவ்வளோ இதை நல்லா ஃப்ரை பண்ணுறோமோ அதான்
இது வெந்திருக்கு வேகலை அதெல்லாம் நீங்கள் பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்கிறோம், அப்போ வந்து நம்ம பார்க்குறோமா இல்லை சில பேர்லாம் கேரட் பீன்ஸை வந்து ராவாகவே சாப்பிட்டுக்கிறாங்க. அது மாதிரி இது ஓரளவுக்கு ஹீட் ஆச்சுனாவே போதும், நம்ம டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து ஒரு 70% தான் குக் ஆகிருக்கும். இப்போ நம்ம சாப்பிடையில கொஞ்சம் நறுக்குன்னு தான் இருக்கும். பட் அது என்னடா இப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க, அதோட டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அப்போ ஃப்ளேவருக்காக கூட வந்து ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். சரிங்களா? அந்த சோயா சாஸ் தான் அல்டிமேட்டே. நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணோமா சோயா சாஸ் டொமேட்டோ சாஸ் ஊற்றுறோம்ல, ஸோ இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து நம்ம சோயா சாஸ் ஊற்றுறோம். அப்போ நான் என்ன பண்ணினேன்னா, என் வீட்டில் வந்து ஒரு மேகி பவுடர் இருந்துச்சு, இது ஸ்பைஸ் பவுடர். ஸோ டேஸ்ட்டு கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறக்காக நான் இதை ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா போடுங்க, இல்லைன்னா நோ வரிஸ். இதுக்கு பதிலாக நீங்கள் வெறும் பெப்பர் மட்டும் போட்டாவே இதோட அவுட்கம் வந்து வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. அடுத்தது வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோமா, இப்போ மோமோஸை வந்து நம்ம வேக வச்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்னோடய ஸ்லாப் இருக்கும்ல, அதுலேயே ஆயில் போட்டு மாவை நல்லா போட்டு பிணையிறேன். இப்போ நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப கூட செம்ம ரெயின்ங்க. இந்த ரெயினுக்கு மோமோஸ் எல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இவ்வளோ லென்த்தான வீடியோ வந்து கஷ்டப்பட்டு நான் எடுத்து உங்களுக்காக எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நான் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா, இது வந்து ஒன் ஆஃப் த ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நம்ம வெளியிலலாம் போய் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், 4 மோமோஸ் தராங்க, அதுக்கே வந்து 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே சேர்த்து நம்ம வீட்டில் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், 100 ருபீஸ் தான் ஆகும். ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃபுல்லாக செம்மையாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? இது மாதிரி நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சதை எடுத்து இந்த மாதிரி ஸ்டஃபிங்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுட்டு நான் மடக்கிறேன் பாருங்கள். ஏன்னா நான் ஒரு ஸ்டைலில் மடக்கிறேன். ஸோ மோமோஸ் வந்து நிறைய ஸ்டைலில் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் மடக்கி, பார்த்திங்களா, நான் வந்து எல்லாமே சென்டரில் வர்ற மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணுறேன். பார்த்திங்களா? இப்போ நான் நடுவில் வந்து இப்படி பிடிச்சி விட்டுறேன். இது வந்து என்னோடய ஒரு விதமான ஸ்டைல். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா அதை கூட ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபோல்டிங்கில் ஒன்றுமே கிடையாது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வச்சுருக்க ஸ்டஃபிங்லேயும் நம்ம பண்ணுற சட்னியை வச்சு தான் வந்து இந்த மோமோஸோட டேஸ்ட்டே. இந்த ஃபோல்டிங் வந்து எதுக்குன்னு பார்த்திங்கன்னா, அந்த மோமோஸை வந்து அழகாக காட்டுறதுக்கு. சரிங்களா? ஏன்னா நம்ம நார்மலாக பிடிச்சி வச்சா எல்லோரும் கொலக்கட்டைன்னு சொல்லிவிடுவாங்க. இல்லை இது மோமோஸ் அப்படின்னு தனியாக தெரிகிறதுக்காக தான் இந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபோல்டிங்லாம். ஓகேங்களா? பார்த்திங்களா? இதுவும் இன்னொரு டைப் ஆஃப் ஃபோல்டிங். இது மாதிரி நம்ம மோமோஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி சட்டி ஆஸ் யூஷுவல் நம்ம இட்லி வேக வைப்போல அதே ப்ராசஸ் தாங்க. தண்ணியை சட்டியில் ஊற்றி தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம போட்டு வச்சுறேன். அப்புறம் இந்த மோமோஸ் ஒரு 25 மினிட்ஸ் விட்டுருங்க. அடுத்தது எடுத்து அந்த சட்னியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒன் ஆஃப் த ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெளில போய் சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்குமோ அது அப்படியே இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள்.